What's up guys, welcome back to another episode. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு முன்னாடி இந்த கேள்வி தான் உங்களுக்கு சென்ஸ் ஆகிருக்கும். என்னடா another எபிசோட் அப்படின்னு சொல்கிறேன். சரி ஓகே, அதெல்லாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துப்போம். என்னடா இந்த வீடியோவோட கண்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஒன்றே இல்லை கைஸ். நீங்கள் ஒன்று வாங்கினா ஒன் ஃப்ரீ அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. சார் நீங்கள் இது வாங்கினீங்கன்னா இது உங்களுக்கு ஃப்ரீ. அந்த மாதிரி தான் நம்ம வச்சு என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம டீம் வச்சுக்கு கிவ் அவே பண்ண போகிறோம். ஓகேவா, உங்கள் யூஐடி அவங்க நேம் சொன்னால் நான் கிஃப்ட் அனுப்பிச்சு விட்ருங்க. மற்றதை போய் வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அந்த பேரில் ஒரு கெத்து இருக்குது, அது எல்லாருக்கும் தெரியும். சரி காசு பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே வீடியோக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ப்ரொஃபஸருக்கு வந்து நிற்கிறான் அந்த காக்கா முஞ்ச. சரி, காக்கா முஞ்ச வந்து நிற்கிறான். டே காக்கா முஞ்சி, நீ எப்படி வேணாலும் இருந்துக்கோ. அழகுனா நம்ம அழகு மாரி அழகுடா. சரிடா, இவன் தலை முண்டி போட்டு காய்ச்சி கொஞ்சம் வீடியோ பண்ணியாக போகலான்னு நினச்சான். சரி, ஒருத்தன் வந்து லாஸ்ட் செஞ்சடி பேண்ட் ஓட்டு நின்றுட்டுருக்கான், ஒருத்தன் கரடி பொம்மை மாரி நின்றுட்டுருக்கான் ஒயிட் ஷர்ட் போட்டுக்கிட்டு. பர்முடா ரீமாஸ்டர் இவன் என்னடா சும்மா பேரல் பூயா அப்படின்றான். இன்னைக்கு நம்ம டபுள் பேரலில் தான் சாக போகிறோன்னு நினைக்கிறேன். சரி பார்ப்போம். ஓகே, ரைட்டே நம்ம வந்து ஃப்ளைட்டில் போகிறோம். கொஞ்சம் லைட்டுன்னு வாயில் வந்துச்சு, தப்பாக நினச்சி காட்டிங்க. நம்ம வேறு வீர சூற புலி மாரி பீக்கில் இறங்கிட்டோம். என்ன கதியாக போகிறேன்னு தெரியல. இந்த பீக்குனா உள்ள பெரிய இடமும் பார்த்துக்கலாம் ஏவன் வரான்னு. சரி ரைட்டு, நம்ம வந்து புரோக்கன் ஹவுஸில் இறங்கலான்னு பார்த்தா சரி காசு, நான் வந்து உங்களுக்கு ஒன்று சொல்லலான்னு நினச்சேன். என்ன ப்ரோ நீங்கள் கிவ்அவேலாம் கொண்டு வரீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இத்தனை மாட்டி டே என்னடா அப்படின்னா நீங்கள் சொல்லுவீங்க. கிவ்அவேன்னோனையும் நான் இதுமாரி அப்படியே கிவ்அவே வந்துட்டீங்க பார்த்தீங்கன்னா. சரி, ஜஸ்ட் பண்ணேன். உங்களுக்கு என்னன்னா டாக்ஸ்க்கு நீங்கள் எவ்வளோ ரேர் ஐட்டம் வேணாலும் கேட்கலாங்க. ஸ்டோரில் இருக்கிறது அந்த ஸ்டோரில் இருக்கிறது எது அவ்வளோ ரேர் ஐட்டம் இருந்தாலும் கேட்கலாம். ஆனால் ஒன்றே ஒன்றா கேட்க முடியும், நம்மளுக்கு டைமண்ட் இல்லையா. சரி ஓகே ரைட்டே, இங்கே ஒரு ஷார்ட் கன் இருக்குது வேறு லெவல். சரி இருங்க, நம்ம கிவ்அவே பற்றி பேச ஆரம்பிப்போம். இது அவ்வளோ பெரிய மேட்ரு கிடையாது. கிவ்அவேக்காக தான் நான் அந்த மேட்சே எடுத்தேன். இல்லைனா சரி கிவ்அவே மட்டும் தானே கொடுக்க போகிறோம், சரி எதுக்கு வேஸ்ட்டாக அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த ரேங்க் மேட்ச் எடுத்தேன். ஓகே, கிவ்அவே பற்றி பேசலாமா? ஓகே, நம்ம வந்து இங்கே அதாவது என்னது அந்த எவ்வளோ ரேர் ஐட்டம் பண்ணாலும் கேட்கலாம். 500 டைமண்டில் கேட்கலாம், எவ்வளோ டைமண்டு கேட்கலாம், நீங்கள் எது வேணாலும் கேட்கலாம். ஓகேவா, நீங்கள் எது வேணாலும் கேட்கலாம். ஆனால் நீங்கள் ஒரே ஐட்டம் தான் கேட்கணும். எவ்வளோ காஸ்ட்லியாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்மக்கிட்ட 10,000 டைமண்ட் இருக்குது. அந்த நான் வந்து எப்படி திரும்ப நீங்கள் சொல்லணும். ஐயோ இப்போ வர லாக் ஆகுது என் ஃபோனு அப்படிங்க கொய்யாலட. ஐயோ ராஜா, காட்டு பூச்சி மாரி லைட்டாக ஓட்டேன். சரி ஓகே, கிவ்அவே வந்து நான் எப்படி தெரியுமா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கமெண்ட் பாக்ஸில் போயிட்டு உங்கள் யூஐடியும் அண்ட் ஒரு என்னது உங்கள் நேமையும் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு கிஃப்ட் பண்ணுவேன். ப்ரோ எதுக்கு ப்ரோ நேமு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னு இருந்தாலும் அப்போ தான் நான் கரெக்டாக பண்ண முடியும். மிஸ்டர் இப்போ நான் சும்மா MP41 வச்சுக்கிறேன். MP40 உனக்கு வந்து ஒரு என்னது ஸ்ட்ரீட் கப்புள் பண்டில் நீ கேட்டுருந்தப்பா, நான் கிஃப்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல முடியும்ல, கரெக்டாக நான் பேர் சொல்ல முடியும்ல. ப்ளீஸ் கைஸ் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும் கைஸ். ஓகேவா, கிவ்அவே பற்றி பேசலாமா? ரைட்டா, கிவ்அவே பற்றி தான் அந்த மேட்ச். ஓகேவா, கிவ்அவே உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ காஸ்ட்லியாக வேணாலும் கேட்கலாம். ஓகேவா, நான் முன்னாடியே சொல்லிட்டேன். நீங்கள் எவ்வளோ இந்த கிவ்அவேக்கான ரூல்ஸ் என்னன்னு தெரியுமா? ஓகேவா, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு கமெண்ட் பாக்ஸில் போய்ட்டு உங்கள் யூஐடியும் உங்கள் நேமும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறேங்க. ஐயோ 2 சவாலியா போட்டு ஒரு 8 போட்டு முடிச்சாச்சு. அங்கே வேறு ஒருத்தர் வேறு சவுண்டு கொடுக்குறான். சரி, நம்ம கிவ்அவே பற்றி பேசுகிறோம். ஓகே, உங்களுடைய பேரும் சொல்ல முடியும், நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் இதுக்காக தான். ஓகே, நீ எப்படி தெரியுமா, இப்போது நீங்கள் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து ஒரு இது கேட்குறீங்க, என்னது ஒரு லால் அமௌண்ட் கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு லால் அமௌண்ட்டை நான் வாங்கிட்டு உங்களோட பேர் தெரியல. ஓகேவா, உங்களோட பேர் தெரியல. இப்போது ஒருத்தர் வந்து
பேருக்கும் பேர் இல்லாததுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம். இப்போ ஒரு MP40 நான் வச்சுக்கிறேன்னு வச்சுக்கோங்க. MP40 உங்களுக்கு வந்து ஒரு லாலை மட்டும் கொடுத்தாச்சு. இதுவே ஒரு நேம் இல்லாதவங்கன்னா அதை பாருங்க, என்ன சொல்லுவாங்கன்னா நேம் இல்லாதவங்க வந்து யாரு தெரில, உங்கள் பேர் வந்து தெரில எங்களுக்கு, நீங்கள் ப்ளீஸ் கொஞ்சோண்டு உங்கள் பேர் மட்டும் ரிட்டர்ன் பண்ணுங்கள் போன வீடியோவில், ஓகேவா? எனக்கு பேர் தெரில, நீங்கள் யாரோ கப்பிள் டான்ஸர் கேட்டு ஸ்ட்ரீட் டான்ஸ் கப்புள் கேட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். நிறைய ஸ்ட்ரீட் கப்புள் இருக்கும், அது எந்த ஸ்ட்ரீட் கப்புள்னு நம்மளால சொல்ல முடியாது அல்லவா? அதனால தான் நேம் ஏதோ சொல்லியிருக்கேன். இப்போ இதுவே நேமுக்கு இருக்கிற டிஃப்ரென்ஸ் நான் ஏற்கனவே பார்த்துட்டேன், இருந்தாலும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். ப்ளீஸ் கிவ்அவே நான் கொடுக்கும் போது கிவ்அவே வீடியோ வர்றதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு அனுப்பிச்சிடுவேன். அடுத்த வீடியோ கிவ்அவே வீடியோ தான், இதுவும் ஒரு கிவ்அவே வீடியோ தான். அதுக்கு முன்னாடி நான் வார்னிங் பண்ணி வச்சுக்கிறேன், நாளைக்கு கிவ்அவே வீடியோ வரப்போகுது. கொஞ்சம் டைம் ஆகும் கிவ்அவே, ஏன்னா டைமண்ட்ஸ்லாம் கொஞ்சம் நானே 10 ரூபா ஆஃபர் பண்ணி கொஞ்சம் டைமண்ட்ஸ் வருது நம்மளுக்கு, ஓகேவா? ரைட் ஓகே. அண்ட் நெக்ஸ்ட்டு ஓகேவா, நெக்ஸ்ட்டு நம்மளுக்கான தேவை என்ன பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க கைஸ், ஓகேவா? நான் MP40 குரூப்ஸ்ன்ற பாருங்க, ஒரு சின்ன அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்கலாம் இதுலேயே. சரி, நிறைய பேருக்கு 2GB RAM 4GB RAM மொபைல்ஸ் இருக்கும், அவங்களுக்கு வந்து வீடியோ ரொம்ப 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 லேக் ஆகும், ஓகேவா? லேகு பக் எதுனா ஒன்று ஆகும். அது தடுக்கிறதுக்கு இந்த ஆப் தான் யூஸ் ஆகும். இந்த ஆப் பேர் என்ன பார்த்தீங்கன்னா 3x VPN, ஓகேவா? அதோடைய லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இன்னொரு இது, ஓகேவா? அது எப்படி ஆப்ரேட் பண்ணோன்னா நான் லாஸ்ட் எண்டிங்கில் ஒரு வீடியோ கொடுக்குறேன். அந்த லாஸ்ட் எண்டிங், ஓகேவா? லாஸ்ட் எண்டிங்கில் ஒரு வீடியோ கொடுக்குறேன் அந்த ஆப்பை எப்படி யூஸ் பண்ணோன்னு சொல்லிட்டு. அங்கே நீங்கள் லாஸ்ட் எண்டிங்கில் போய்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராகவே புரிஞ்சிடும், ஓகேவா? ரைட் ஓடு. சரி, 21 லைவ், ஓகே, 21 லைவ் சோக், ஓகே. அங்கே ஒருத்தன் ஓடி ஜமவான்னா நம்மளுக்கு என்ன, நம்மளுக்கு கிவ்அவே தான் முக்கியம், ஓகேவா? நீங்கள் முக்கியமாக இந்த 3 ரூல்ஸை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ரூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுறேங்க. செகண்ட் ரூல் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, செகண்ட் ரூல் வந்து உங்கள் நேம் போட்டுக்கோங்க. தேர்ட் ரூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன போடுறீங்கன்னு சொல்லிட்டு தெளிவாக போடுங்க. இப்போ நீங்கள் எதுவே ஸ்ட்ரீட் கப்பலுக்கு பதிலாக பிரேக் டான்ஸர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டால் பிரேக் டான்ஸர் இல்லை ப்ரோ அப்படின்னு நான் சொல்லிடுவேன். நீங்கள் வந்து ஸ்ட்ரீட் கப்பல்னு நினச்சி இவெல்லாம் வேஸ்ட்டுப்பா, நீங்கள் கரெக்டாக பண்ணுங்கள். கரெக்டாக நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் கரெக்டாக எல்லாமே பண்ண முடியும். ஓகே, ஒரு கிரனேடை குக் அடிப்போமா? சரி, வானா நம்ம ஸ்ட்ரெயிட்டாக க்ளூவில் போட்டு பண்ணுவோம். இது ஆக்சுவலி ஒரு 999 ஆச்சுப்பா, ஒன்று 999 ஆகலை. நான் வந்து புல்லட் ரீலோட் பண்ணும் போது அடிச்சிட்டாங்க. ஐயோ, இந்த கிள்ளி வாக்கு பழிச்சிடுச்சுப்பா. பேரல் பூயான்னு சொல்லிச்சுலோ, ஐயோ அது வாக்கு தெய்வ வாக்கியா. சரி, ஓகே, நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து கிவ்அவே வீடியோ தான். கிவ்அவே வீடியோ கொஞ்சம் லேட் ஆகுங்க கொஞ்சம், அதனால நீங்கள் பொறுத்து இருந்துக்கலாம். அந்த நான் திரும்பியே சொல்கிறேன், அந்த VPNோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அது எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு வீடியோ எண்டிங்கில் இருக்குது. மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க கைஸ். இப்போ நான் அந்த VPN ஆப்போட இன்டர்ஃபேஸில் இப்படி தான் இருக்கும். நீங்கள் கொஞ்ச நேரம் அது லோடிங் ஆகும். நீங்கள் அது டேப் டு கனெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு லோடிங் ஆகும். கனெக்ஷன் 30, 94, 55 அண்ட் 50, 60 அண்ட் 90, 80 ஓகே 90, 95 பார்த்தீங்கன்னா 1 ஹவருக்கு நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் 2 ஹவர்ஸ்க்கு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணோன்னா ஆட் பார்க்கலாம். இல்லை நீங்கள் நெட்வொர்க்கும் கனெக்ஷன் பண்ணிக்கலாம். இந்த ஆட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோம் நினைக்கிறேன். பாய்.